மாற்றுத்திறனாளிகளிடம் இருக்கும் மன உறுதி என்னை பிரமிக்க வைக்கும். வாய்ப்புகள் கிடைத்தால் சாதித்து காட்டுகின்ற திறமை அவர்களிடம் நான் பார்க்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட மாற்றுத்திறனாளிகளை திவ்யாங்கோ என்றுதான் சொல்லுவார். அதாவது தெய்வீக திறன் கொண்டவர்கள். அதனால்தான் அவர் திவ்யாங்கன் என்று சொல்லுவார். மாற்றுத்திறனாளிகள் இன்று கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு என்ற பல துறைகளில் சாதனை படைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். உலக அளவில் பேரா ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கப்பதக்கங்கள் வென்றிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்துக்காக அவர்கள் தன்னிமத்தை கொண்டு ஊக்கமளிக்க